பிறந்த குழந்தையில இருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருக்குமே வரும் இந்த கொட்டாவி. மனுஷங்களுக்கு மட்டும் இல்லங்க, முதுகெலும்பு இருக்கிற எல்லா உயிரினத்திற்கும் கொட்டாவி வரும். இந்த கொட்டாவி எப்படி வருதுன்னு தெரியுமா? நம்ம மூளையில ஏற்படுற வெப்பமானது சாதாரண நிலையை விட அதிகமா இருக்கிறதுனால தான் கொட்டாவி வருது. சம்டைம்ஸ் ரொம்ப ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் பிரெயின்ல நிறைய வெப்பம் இருக்கும். அந்த வெப்பத்தை தணிக்கிறதுக்கு வர்றதுதான் கொட்டாவி. நம்ம வாய அகலமா திறந்து கொட்டாவி விடுறதுனால அந்த வெப்பம் குறைஞ்சு நரம்புகளுக்கு குளிர்ச்சி அளிக்கும். மத்தவங்க கொட்டாவி விடுறத பார்த்தாலும் நமக்கு கொட்டாவி வரும். அதுக்கு ரீசன் என்ன தெரியுமா? அவங்கள பார்க்கும்போது நம்ம மூளையில ஒரு தூண்டுதல் ஏற்படுது. அதோட விளைவுதான் நமக்கு கொட்டாவி வருது. அது சரி, இந்த வீடியோ பார்க்கும்போது எத்தனை பேர் கொட்டாவி விட்டுட்டே பார்த்தீங்க? மீண்டும் சந்திப்போம். பை பாய்.